ஹாய் டூட்ஸ், இன்னைக்கு நம்ம சேலம் திருவாங்கூர் பைபாஸ் இருக்க AM பிரியாணிக்கு தான் வந்திருக்கோம். கிட்ட போய் பார்த்தா அப்படிங்கிற மாதிரி கடையை காணா. டவுன் பஸ் கண்டக்டர் பின்னாடி நிக்கிறவன முன்னாடி போயான்னு சொல்ற மாதிரி நம்மளும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தா கடை அங்க இருக்கு. கொலப்பசியில உள்ள போகும்போது அப்படியே அந்த பிரியாணி அண்டா தட்டுற சத்தத்தை கேட்ட உடனே உள்ள போயிட்டு அந்த தட்டிட்டு இருந்த தம்பிக்கிட்ட 2 பிரியாணி ஆர்டர் பண்ணோம். அவரு 2 கப்பு நிறைய பிரியாணி கொண்டாந்து வச்சாரு. இங்க மாட்டனா சீவலு, இங்க மாட்டனா செதறலு. ரெண்டையுமே டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சோம். எனக்கு சிக்கன் பிரியாணி விடவே மட்டன் பிரியாணி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. 190 ருபீஸ்க்கு மட்டன் பிரியாணி அல்டிமேட். சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பக்கத்துல என் மாப்பிள்ள என்னை சொன்னா என்னடான்னு கேட்டா, அவன் கேட்டான்னு பெப்பர் கிரில் ஒன்று சொன்னேன். பெப்பர் கிரில் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, பேசாம நார்மல் கிரில்லே சொல்லிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இங்க மஸ்ட் ட்ரைனா மட்டன் பிரியாணி தான். ரீசெண்டா ஃபுட்டிக்லேன் அப்படிங்கிற ஆப் பார்த்தோம். இதுல எப்பப்ப எங்கெங்க என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு ஒரு கம்ப்ளீட் டேட்டாபேஸே போட்டு வச்சிருக்கேன். அப்படிங்கிற மாதிரி டைனிங் டேக்அவே ரெண்டுக்குமே எந்தெந்த கடையில் என்னென்ன ஆஃபர் இருக்குங்கிறத இந்த ஆப் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்க.